டிகானா அட அண்டு பாத்தாடா நீ அந்த எஜிப்ட் அர்ஜென்டினா மேட்ச் பச்சை கல்லன் வேல்டா கல்ல ரெஃப்ரி கல்லன் பச்சை வச்சு ஃபவுல கொடுக்கல அவனுக்கு வந்துட்டா என்ன செய்யணும்டா அர்ஜென்டினா கப்ப அர்ஜென்டினாக்கு இல்ல மெஸ்ஸிக்கு கப்ப கொடுக்கும் நீங்க பாத்தா மெஸ்ஸி ஒரு வேர்ல்ட் கப் தேவையில்ல அப்படி ஒரு விளையாடணுமா வெக்கம் கட்டவனே வெக்கம் கெட்ட அவன் மனுஷன் எங்க ரொனால்டோ அவன் எல்லாம் சேர்ந்து போன வேர்ல்ட் கப்லயே வெட்டின இந்த பையனும் அப்படிதான்பா எல்லாமே இப்படிதான் போன பையனும் ரொனால்டோ எங்கடாக்களி சப்போர்ட்டே அதுதான்பா இவனுடைய ஒரிஜினல் துவேசக்காரன் ஒரிஜினல் பெஸ்ட் கரியரிக்க பேர் ரொனால்டோ தெரியுமா ரொனால்டோ இல்ல என்ன பெஸ்ட் கரியரிக்க பேர் ஃபுட்பால்ல ரொனால்டோ அவனை விட ஒரு பிளேயரிக்காவா ரொனால்டோ தெரியுமா ரொனால்டோ அவன் தாவா பிளேயர் பாவம்பா என்ன கழுவ வந்துச்சுவா அவனுக்கு அப்ப அவன் அந்த மெத்தோட நானும் ஃபுட்பால் நிப்பாட்டேன் ஐடியா இல்ல அது ஃபவுல கொடுக்கல அதோட இன்னும் ஃபுட்பால் பச்சை கள்ளம்பா கல்லன் இதை விட ஒண்ணும் தேவையில்ல எல்லா மேட்சும் நிப்பாட்டிட்டு இந்த மெஸ்ஸிக்கு தூக்கி கப்ப கொடுத்துருவாங்க கண்டாலே மூத்து கட்டிக்கிறேன் வரவா அடே இப்ப தோனி விளையாடியா தோனி தோனி விளையாடியா இப்ப அந்த பால் பிடிக்கியா சொல்ல நீ ஓட ட்ரோனிக்கு பாவுடும் போ மழை இருந்தாலும் ட்ரோன் உடஞ்சாலும் பரவாயில்ல பாவு போய் அதே கேட்டாலும் ட்ரோன் ஏண்டா இவங்க திடீர்னு பேசி கொண்டிருந்தானு தோனியை கேட்டுன்னு ஒண்ணு நல்லா தானே பேசி கொண்டிருந்தேன்